ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம எப்படி பேட்டில்கிரவுண்ட்ஸ் மொபைல் இந்தியாவை ஏபிகே டவுன்லோட் பண்ணாமல் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களால் இது முடியலன்னா நீங்கள் ஏபிகே கூட என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு முதல்ல காட்டுறேன். நீங்கள் இப்போ க்ரோம் ஓப்பன் பண்ணி நீங்கள் இப்போ டவுன்லோட்ஸ்குள்ளே போய் இப்போ இங்கே இருக்குது பாருங்களேன், இந்த ஜிப்பை போய் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன் எப்படி இதை எடுக்கணும்னு, இந்த ஜிப்பை டவுன்லோட் பண்ணி எடுக்கிறதுன்னு. நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் கூகுள் டிரைவ் லிங்க் தரேன். PDF ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணுன்னா, நீங்கள் முதல்ல BGMIன்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்கு போய் இங்கே ஏர்லி ஆக்சஸ் நவுன் இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். இது இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ண நான் ஆல்ரெடி டெஸ்டர் ஆகிட்டேன். நான் இப்போ என்னோடய இன்னொரு அக்கௌண்ட்குள்ளே போய் இதனோட மெயின் நான் இப்போ லாகின் பண்ணுறது இப்போ இருக்கிற அக்கௌண்ட்டு. உங்களுக்கு இந்த பிகம் அ டெஸ்டர்னு இருக்கிறது கிடைக்கும். இப்போ நீங்கள் பிகம் அ டெஸ்டர் கிளிக் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ நம்ம இந்த இன்ஸ்டால் த பப்ளிக் வெர்ஷன் கூகுள் ப்ளேன்னு போட்டு நம்ம முதல்ல கூகுள் ப்ளே ரீஸ்டார்ட் பண்ணோம். அதை அப்படியே எடுத்து மறுபடியும் ஓப்பன் பண்ணலாம். நான் அந்த அக்கௌண்ட்டை சைன்இன் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணுன்னா, பேட்டில் கிரவுண்ட்ஸ் மொபைல் இந்தியா சர்ச் பண்ணி இப்படியே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நான் இப்போ எந்த அக்கௌண்ட்டில் பண்ணேன், இந்த அக்கௌண்ட்டில் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதே அக்கௌண்ட் தான். ஏன் எனக்கு வர மாட்டேங்குதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு நான் இந்த அக்கௌண்ட்குள்ளே போனேன்னா இது நான் ஏர்லி ஆக்சஸ் என் கம்ப்யூட்டரில் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் வருது. நம்ம நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆனால் இது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப பெருசும் ஸ்லோவாக இருக்கும். ஏன் நீங்களே கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா 721 MB. பார்த்தீங்கன்னா இது 50 lakhs+ பீப்புள் இப்போ டவுன்லோட் பண்ணியிருக்காங்க இந்த ஏர்லி ஆக்சஸை. நம்ம இப்போ என்ன பண்ணணுன்னா, நான் க்ரோம்குள்ளே சொன்னேன், அதுக்குள்ளே போய் இப்போ இங்கே ரூட் ஃபைல் ப்ரௌசர் இல்லைனா ஜார்கைவர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மீயோட ஃபைல் மேனேஜர் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணி இங்கே ஃபைல் மேனேஜர் உங்களோட எதுதோ அதை காப்பி பண்ணுங்கள். செலக்ட் ஃபோல்டர் நான் இங்கே ஒரு டவுன்லோட்ஸ்குள்ளே போய் இப்போ நான் இங்கே பேஸ்ட் பண்ண போகிறேன். பேஸ்ட் பண்ண உடனே அந்த ஃபோல்டருக்குள்ளே போய் இங்கே நம்ம என்ன பண்ணணுன்னா, இதில் அந்த ஃபோல்டர் இருக்கோ அந்த ஃபோல்டரை போய் நமக்குள்ளே போய் எடுக்கலாம். அது எப்படின்னு போய் காட்டுறேன். அதுக்கு தான் இந்த மாதிரி ஃபைல் மேனேஜர்ஸ் வேலாங்க. நம்ம ஜார்கைவர் டவுன்லோட் பண்ணலாம். ஜார்கைவர் இது ஒரு நல்ல ஆப் தான். இது நம்ம ஜிப்பை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப சின்னதும் கூட, அதனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ண. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, பேட்டில் கிரவுண்ட்ஸ் மொபைல் இந்தியா இதை எடுத்து நீங்கள் ஜார்கைவரோட ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இன்ஸ்டால் ஆகிருக்கும் ஜார்கைவர். டிஸ்கிரிப்ஷனில் இங்கே இருக்கு பாருங்கள் ஜார்கைவர். இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும். இது ரொம்ப ஈஸி, எல்லாம் ஓகே தான். இது நான் இப்போ டவுன்லோட்ஸ்குள்ளே போய் அந்த ஜிப் ஃபைல் நான் டவுன்லோட் பண்ணியிருந்தேனே அதை எடுக்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிப் ஃபைல் இருக்குது. இதை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். நம்ம இங்கே ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணலாம். நம்ம இதை BGMIன்னு நேம் பண்ணிக்கலாம். இந்த எல்லாம் இருக்குது பாருங்கள். இது ஆக்சுவலி வேற ஒருத்தரோட ஏபிகே நான் உங்களுக்காக அது கண்டுபிடிச்சி தந்திருக்கேன். இது எனக்கு கண்டுபிடிக்க ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் இது கொஞ்சம் ஈஸியான, இது அந்த ப்ளே ஸ்டோர்லேருந்து வந்ததே தான். இங்கேருந்து போய் இங்கே 2 இருக்கும். இதுதான் பேட்டில் கிரவுண்ட்ஸோட இது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல base.apkவை இன்ஸ்டால் பண்ணோம். செட்டிங்ஸ்னு கிளிக் பண்ணி
அதான் உங்களை செட்டிங்ஸ்குள்ளே கொண்டு போகும். இந்த அலோ ஃப்ரம் ரிசோர்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணணும். இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டா அது இன்ஸ்டால் ஆகும். அது இன்ஸ்டால் பண்ணனே அதை ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் ஏர்லி ஆக்சஸ்க்கு சைன் அப் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே டவுன்லோடிங் ரிசோர்ஸஸ்னு வரும். இது ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா இங்கே பிஜிஎம்ஐ ஏபிகே இருக்குது பாருங்களேன், இதை எடுத்து இதை நம்ம காப்பி பண்ணோம். எங்கன்னா ஆண்ட்ராய்டுன்னு இருக்க ஃபோல்டருக்குள்ளே போய் ஓபிபிக்குள்ளே போய் com.pubg.imobile அதுக்குள்ளே போங்க. இந்த இது இருக்குது பாருங்கள், இது நம்ம delete பண்ணணும். இங்கே நம்ம இதை பேஸ்ட் பண்ணிடலாம். இதை பேஸ்ட் பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். இது பேஸ்ட் ஆன உடனே நம்ம இந்த temp ஃபைலை delete பண்ணிடலாம். டிஎம்பி ஃபைலை இப்போ பிஜிஎம்ஐக்கு நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் தான் நடக்கும். அதனால் நம்ம பிஜிஎம்ஐக்குள்ளே போனோடனே நம்மளுக்கு அந்த டவுன்லோடிங் ரிசோர்ஸஸ் இனிமேல் வராது. அது மட்டும் இல்லை, நான் இனிமேல் இந்த மாதிரியான வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறேன், இந்த மொபைல் கேம்ஸோட வீடியோஸ். இது நல்லாயிருக்கும். இதுக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த தடவை கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் ஏர்லி ஆக்சஸ்க்கு சைன் அப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்தே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃபாஸ்டர் மெத்தட் தான். ஏர்லி ஆக்சஸ் அதுவும் ஃபாஸ்ட் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் அண்ட் பேட்டில் கிரவுண்ட்ஸ் இது பார்க்க பப்ஜி மாதிரியே இருக்கும், ஆனால் பப்ஜி இல்லை. இது நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. இதை நீங்கள் ஒரு ரிசோர்ஸ் பேக்கெட் சூஸ் பண்ணிக்கிறேன். நான் இந்த ஹெச்டி ரிசோர்ஸ் பேக்கில் இருக்க பாருங்களேன், அதை நான் சூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் அதை டவுன்லோட் ஆக கொஞ்சம் டைம் தாங்க, அது சீக்கிரமாக டவுன்லோட் ஆயிரும். நான் இப்போ உங்களுக்காக பாஸ் பண்ணிடுறேன். இதை இப்போ ஒரு ரிப் நோட் பண்ண போகிறேன். இது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஆப்ஷனல் நான் இல்லை, இது மஸ்ட்டு. நம்ம இதை டவுன்லோட் பண்ண தான் நம்மளால் கேம் விளாட முடியும். ஏன்னா இதெல்லாம் கேமோட ரிசோர்ஸஸ். அப்படின்னா நீங்கள் அந்த ஓபிபி ரிசோர்ஸஸ் என்னன்னு கேட்பீங்க. அது என்னென்னா அது சும்மா கேமை ரன் பண்ணி வைக்கிறதுக்காக தான். அதில் தான் எல்லாம் ஆக்சுவல் ரிசோர்ஸஸ் இருக்குது. இது என்னன்னா இது நம்மளோட டெக்ஸ்சர் பேக்னு வச்சுக்கலாம். அது இது நம்மளோட டெக்ஸ்சர் பேக், அதிலே காட்டுது பாருங்கள். ஷேடர்ஸ் எல்லாம் இருக்கும் இதில். அதுக்கு தான் இது ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால இப்போ நான் 500 MB முடிக்க போகிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு லோ அண்ட் டிவைஸ் வச்சுருந்தீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் லோ அண்ட் டெக்ஸ்சர் பேக் சூஸ் பண்ணுங்கள். ஹை அண்ட் டெக்ஸ்சர் பேக் சூஸ் பண்ணால் உங்களோட ஃபோனுக்கு பிரச்சனையாயிரும். அது ஒரு சில நேரம் வேலை செய்யாமையும் போயிடும். அதனால் அதுதான் ரெக்கமெண்டட். ஓகே, இப்போ நான் மறுபடியும் பாஸ் பண்ண போகிறேன். ஓகே எவ்ரிபடி, இந்த பார்த்தீங்கன்னா அப்டேட் முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் ஓகே கிளிக் பண்ணோடனே நீங்கள் கேமை எக்ஸிட் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பிளாக் கலராக ஸ்க்ரீன் தெரியும். இப்போ நீங்கள் நான் இப்போ நீங்கள் கேம் லான்ச்சர் வச்சுட்டு லான்ச் பண்ணலாம். முதலே லான்ச் பண்ண வேலை செய்யாது. இப்போ நான் ஆக்ஸோ கேம் லான்ச்சர் யூஸ் பண்ண போகிறேன். நல்ல கேம் லான்ச்சர் இது, யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் உங்களோட கேமை செலக்ட் பண்ணி நீங்கள் எது வேணால் எந்த கேம் வேணால் செலக்ட் பண்ணலாம். ஆனால் நான் இப்போ பேட்டில் கிரவுண்ட் செலக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா அதை பற்றி தான் அந்த வீடியோ. அது இதையும் நோட் பண்ணிக்கோங்க, பேட்டில் கிரவுண்ட்ஸ் ரொம்ப அதிகமான சார்ஜ் எடுக்கும். அதனால் அது நாட் ரெக்கமெண்டட் டு யூஸ் ரெகுலர்லி. பேட்டில் கிரவுண்ட்ஸ் மொபைல் இந்தியா அதிகமான சார்ஜ் யூஸ் பண்ணி. இப்போ நீங்கள் இந்த கேம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ விளாடலாம். இப்போ நீங்கள் சைன் பண்ணி ஆடணும். 1 மினிட்டுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்ரி கிளிக் பண்ணி மோர் கிளிக் பண்ணி எது வேணால் ஜாயின் பண்ணலாம். நான் கூகுளில் பே பண்ண போகிறேன். கூகுள் ப்ளே கேம்ஸ் தான். இப்போ நீங்கள் இந்த ஏர்லி ஆக்சஸ் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளேயரில் நல்லா ஒர்க் ஆகும். ஆனால் இன்கேஸ் நீங்கள் பண்ணலன்னா ஒரு சில நேரம் ஒர்க் ஆகாது, இல்லைன்னா ஏதாச்சும் பிரச்சனையாகும். இப்போ நான் அதில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், அதனால் ஆட்டோமேட்டிக்காக நான் சைன்இன் பண்ணிடுச்சு.
இன்கேஸ் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா அது வந்து உங்களை ஒரு சில இது கேட்கும். நான் ஆல்ரெடி எல்லாம் அக்செப்ட் பண்ணி நான் முன்னாடியே விளாடிட்டேன். அதனால் இந்த தடவை எனக்கு கேட்காது. அப்புறம் அதுதான் நான் பேட்டில் கிரவுண்ட்ஸ் மொபைல் இந்தியா. இதுதான் இப்படித்தான் நீங்கள் வந்து அதை ஃப்ரீயாக எடுக்கலாம். இன்கேஸ் அது பணம் ஆயிடுச்சுன்னா இந்த ஏபிகே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஏபிகே வந்து நீங்கள் வேறு யார்கிட்டயாச்சும் கூட தரலாம், அது பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இன்றைக்கி கண்டென்ட். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து இதில் கேம் பிளே போஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன் நான்.